ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆரன்ஸ் இன்ஃபோ. இந்த வீடியோ பகுதியில் நம்ம நாய்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாரும் சொல்லாத மற்றும் அறிந்திராத தகவல்களை தான் நம்ம இந்த அருண்ஸ் இன்ஃபோ சேனலில் கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்த உடனே நாய்களை பற்றி நீங்கள் அறிஞ்ச தகவல் அதிகமாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்த உடனே உங்களுக்கும் நாய் வளர்க்கணும் அப்படின்ற ஆசை கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு விஷயமா எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய குழந்தைங்களும் நாய்களும் எப்படி ஒற்றுமையாக இருக்குன்னு இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லா குழந்தைங்களும் உங்களுடைய பெட் அனிமலான நாய் கூட ஒற்றுமையாக இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அது பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணத்தை நான் சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய குழந்தை 2 வயது குழந்தைக்கு இருக்கிற ஐக்கியூ பவரும் நாய்ங்களுக்கு இருக்கிற ஐக்கியூ பவரும் ஒரே ஈக்குவலாக இருக்கும். அதனால தான் அவங்களுக்கு உண்டான ஒரு பாண்டிங் கனெக்ஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தபடியா நம்ம ராஜராஜ சோழன்னு சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேமஸானவர் தான் நம்ம ராஜராஜ சோழன். அவர் கட்டிய கோவில்கள் பாத்தீங்கன்னா அலங்கு அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு நாயின் வகைய தன்னுடைய கோவில்களை உருவப்படமா வரைஞ்சிருக்காரு. ஏன் அவர் வரைஞ்சிருக்காருன்னா, ஏன்னா அந்த நாய் பாத்தீங்கன்னா போர்களில் பயன்படுத்தியுள்ளார்கள். அடுத்தபடியா நமக்கும் நாய்ங்களுக்கும் உண்டான இணைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இது எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் இதை சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. அதாவது நீங்கள் எப்பயாவது உங்கள் நாய்களோட கண்களை பார்த்துருக்கீங்களா? அப்படி நேருக்கு நேர் உங்கள் நாய்களோட கண்களை நீங்கள் பார்க்கும்போது அது ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. அதாவது என்ன ஹார்மோன்னா ஆக்சிடாக்சின் அப்படின்ற லவ் ஹார்மோனை பார்த்தீங்கன்னா அது சுரக்குது. அதனால தான் உங்களுக்கும் நாய்களுக்கும் உண்டான ஒரு பிணைப்பானது ஒரு பெஸ்ட் நண்பனை போல அது காட்டுறது. அடுத்தபடியா இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த உலகத்திலே அதிகமாக நாய் வளர்க்கும் நாடு அப்படின்னா அது யூஎஸ்ன்னு சொல்ற அமெரிக்கா தான். ஆமாங்க, 75.8 மில்லியன் அளவுக்கு பெட் டாக்ஸ் மட்டும் அவங்க வளர்க்குறாங்க. பெட் டாக்ஸ்னா வளர்க்கக்கூடிய நாய்கள் மட்டும்தான், ரோட்ல தெரிகிற நாய்கள் கிடையாது. அடுத்ததா உங்க வீட்டில் இருக்கிற நாய்களுடைய மூக்கு பகுதியை நீங்க கவனிச்சு பாருங்க. அது எப்போதுமே ஈரமாக இருக்கும். அது ஏன் ஈரமாக இருக்குதுன்னா, அது எப்பொழுதுமே தன்னுடைய வாசனையும் சரி, மற்றவங்களுடைய வாசனையும் சரி, அது நுகர்ந்து கொண்டே இருக்கும். நாய்களுடைய நுகரும் தன்மையை மனிதனோட ஒப்பிடும்போது 1,00,000 டைம் நம்மளோட பெட்டரான ரிசல்ட் அதுங்களால தர முடியும். அது எந்த அளவுக்கு பெட்டரா இருக்குன்னா, அது நுகர்வதன் மூலமாக நம்முடைய ஃபீலிங்ஸை அதனால புரிஞ்சிக்க முடியும். அதாவது நீங்க கோபப்படும் போதும், நீங்க பயப்படும் போதும், அது உங்களுடைய ஃபீலிங்ஸை ஈஸியா கேட்ச் பண்ணிட முடியும். இது உங்களுக்கு ஷாக்கிங்கான நியூஸா இருக்குன்னு நான் நம்புறேன். எப்படி நம்ம ராஜராஜ சோழன் அலங்குன்ற ஒரு நாயின் வகையை தன்னுடைய கோயில்களில் வரைஞ்சிருக்காரோ, அது போலவே எகிப்து மக்கள் சாலுக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழமையான நாய் இனத்தை தன்னுடைய கோயில்களை அவங்க வரைஞ்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு பழமையானதுன்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு 2100 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நாயினம் வளர்ந்திருக்கு. இது ரொம்பவே ஆச்சரியமான தகவல். அடுத்தபடியா இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும்னு நான் நம்புறேன். அதாவது கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா 10லிருந்து 33% பெண்கள் பாத்தீங்கன்னா பெட் அனிமல், அதாவது நாய்களை யார் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய ஃபோன் நம்பரை தரணும்னு சொல்லிட்டு லைக் பண்ணுவாங்களாம். இது ஒரு ஸ்டடி. இன்னொரு ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா 66% ஆண்களும் சரி பெண்களும் சரி பெட் அனிமலை வளர்க்காதவங்கள லைக் பண்ணவே மாட்டாங்களாம். அடுத்ததா சில வகை நாய்களை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்காகவே வளர்க்குறாங்க. அதுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த டிசீஸில் கேன்சர் கண்டுபிடிக்கிற ஒரு நுகரும் தன்மையும் நம்ம நாய் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசிக்கும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுது. அதாவது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அழுக்கு சுவாசத்தின் மூலம் வெளியேற்றுது. இப்படி சாதாரணமான மனுஷனுக்கும் கேன்சர் செல்லான பாதிக்கப்பட்ட மனுஷனுக்கும் டிஃப்ரெண்டான ஒரு வேரியேஷன் இருக்கும். இதன் மூலமாக தான் நம்மளுடைய நாய்கள் பார்த்தீங்கன்னா கேன்சர் செல் நம்ம உடம்புல இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.